இன்னைக்கு கிளம்பி பேரேஜ் வந்தாச்சுங்க. எப்பயாவது ஒன் டைம் தான் வருவேன். இங்க வந்தா நாங்க ஃபிஷ் சாப்பிடுவோம். ஆனா நான் இன்னைக்கு சாப்பிடல. நாங்க வேற ஒரு இடத்துல இன்னைக்கு சாப்பிட போறதுனால, நாங்க இன்னைக்கு சாப்பிடல. இங்க ஒரு குட்டி பார்க் இருக்குங்க. நல்லாருக்கும். இந்த குட்டீஸ்லாம் கூட்டிட்டு வந்து விளையாடுறதுக்கு இங்க சூப்பரா இருக்கும். ஆனா நாங்க வந்த டைம் கொஞ்சம் 6 மணிக்கு மேல. இங்க வந்து 5:30 டூ 6:00லாம் அந்த பார்க்க க்ளோஸ் பண்ணிருவாங்க. கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு, அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடலாம்னு சொல்லிட்டு KFC தாங்க இன்னைக்கு வந்திருக்கோம். நாங்க இன்னைக்கு ஃப்ரைட் லெக்கு, சிக்கன் ஹாட் லெக்கு, விங்ஸ் 2, சிக்கன் ரோலுங்க, அப்புறம் பெப்சி, மிராண்டா அது 2மே ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதுக்கே 700 ஆச்சுங்க. இதுவே என் ஃபேமிலியோட உட்காந்து நல்லா திருப்தியா நாங்க ஹோட்டல்லயோ இல்ல வீட்லயோ எடுத்து செஞ்சு சாப்பிட்டுருப்போம். இது ஒன் டைம் தானேன்னு அதோட முடிச்சாச்சுங்க. கொஞ்சம் தூரம் வந்துட்டு நாங்களும் டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.